ஆர்கிடெக்ட் டிசைனில் முழுக்க தரமானதாகவும் அதே நேரத்தில் யூனிக்கான டிசைனில் 4 BHK வீடு ஆன்ரோட் ஃபேஸிங் ப்ராஜெக்டில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானதான். லிவிங் ஹாலில் போட்டிருக்கிற 9 சீட்ரு சோஃபா செட்டில் தொடங்கி கிச்சனில் டிஷ்வாஷர், சிம்னி, ஹாப் எல்லா பெட்ரூம்ஸ்லையும் அக்ரிலிக் ஷீட் இன்டீரியர்ஸ், உடன் ஃபால் சீலிங், காட் வித் ஹெட்போர்ட் அண்ட் சைட் டேபிள் மற்றும் ஏசி, அட்டாச்சு டாய்லெட்டில் பேத்டப், வால் மவுண்டட் கிளாசட், ஸ்டீம் பாத்துக்கான மசாஜ் ஷவர் பேனல், விண்டோஸில் யூஸ் பண்ணியிருக்கிற ஜீப்ரா பிளைண்ட்ஸ் வரைக்கும் ஒவ்வொரு மெட்டீரியலையும் பார்த்து செதுக்கி இருக்கிறதா இந்த வீட்டோட ஹைலைட்னே சொல்லலாம். முப்பதுக்கு 55 லேண்ட் எமர்ஜென்ஸ் கொண்ட 3.8 சென்ட் லேண்ட் ஏரியாவில் தெற்க பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து தலைவாசல் வச்சு இன்னர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து டியூப்ளாக்ஸ் மாடலில் 4 BHK ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் தனி வீடாக 3100 Sq.ft பிரம்மாண்டமாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க இந்த வீட்டை. 33 அடி தார் ரோட் ஃபேஸிங்கில் அமைஞ்ச இந்த வீட்டோட எலிவேஷன் தெற்க பார்த்து கொடுத்துருக்காங்க. ப்ரௌன், ஓல்டு லேஸ், லைட் அண்ட் டார்க் கிரே கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி ஃப்ரண்ட்டில் ஸ்ட்ரைப் ஒர்க் மற்றும் பால்கனி ப்ரொஜெக்ஷன் மூலிமா இந்த வீட்டோட எலிவேஷனை கிராண்டியராக டிசைன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனை மேட்ச் பண்ணி 2 மெட்டல் கேட், லேசர் கேட் டிசைன் மற்றும் ஹை ப்ரெஷர் லேமினேஷன் ஷீட் பதிச்சு எஸ்எஸ்ல வீட்டோட என்ட்ரன்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆனதும் ஃபர்ஸ்ட் கார் போர்ட்டிகோ 16.25க்கு 20.25 டைமென்ஷன்ஸில் பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட ஃப்ளோர் டைல்ஸ் 2க்கு 2 டைமென்ஷன்ஸில் ஹெவி டியூட்டியாக லேயிங் பண்ணி அதை மேட்ச் பண்ணுற விதமாக வால் டைல்ஸ் 4க்கு 2 டைமென்ஷன்ஸில் மேட் ஃபினிஷிங்கில் லேயிங் பண்ணி கொடுத்து சைடில் டெக்ஸ்சர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றிலும் செட்பேக் ஏரியா 3 அடியிலிருந்து 4 அடி வரைக்கும் வச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வர இடத்துல அழகான வால் டைல்ஸ் ஒட்டி அதுக்கு கோல்டன் கலரில் சென்டர் பீடிங்கும் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீக்குட்ல 3க்கு 7 டைமென்ஷன்ஸில் ஸ்மார்ட் டோர் லாக்கிங் சிஸ்டமோட கிழக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோருக்கு முன்னாடி வரக்கூடிய ஸ்டெப்ஸ் கிரானைட்ல லேயிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதும் ஃபர்ஸ்ட் லிவிங் ரூம் 16க்கு 20 டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் 2.25க்கு 6 டைமென்ஷன்ஸில் லென்த்தியாக லேயிங் பண்ணி ஈஸ்ட் வால் முழுவதும் 10க்கு 10 டைமென்ஷன்ஸில் மேசிவ் சைஸ் டிவி யூனிட், ஷோகேஸ் மற்றும் பேஸ் கேபினெட் ப்ரொவிஷனோட செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் சைடு 9 சீட்டர் சோஃபா செட் திவான் ப்ரொவிஷனோட கொடுத்து காஃபி டேபிளும் வச்சு கொடுத்துருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்ட் மற்றும் பிளைவுட் மூலிமா ஃபால் சீலிங் பண்ணி லைட்டிங் அண்ட் ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலோட சவுத் வெஸ்ட்டில் கரெக்டான வாஸ்துவில் பூஜா யூனிட், பேஸ் கேபினெட் மற்றும் கிளாஸ் டோர் ப்ரொவிஷனோட அழகாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் இருந்து கிச்சனுக்கு போகிற வழியில் இருக்கிற வாலில் ரொம்ப அழகான முறையில் ஸ்டென்சில் ஒர்க் பண்ணி மெட்டல் வால் ஆர்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்ட் அக்னிமலையில் என்ட்ரு ஆனதும் கிச்சன் 8க்கு 16 டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனில் மினிமலிஸ்டிக் டிசைனில் ஃபால் சீலிங் பண்ணி ஃபேன் ப்ரொவிஷன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட ஈஸ்ட் அண்ட் சவுத் வாலில் கிளாசி வால் டைல்ஸ் ரூஃப் வரைக்கும் லேயிங் பண்ணி கொடுத்து எல் ஷேப் கவுண்டர் டாப்ஸில் ஒயிட் கலர் குவாட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனில் யுட்டென்சில்ஸ் வாஷ் பண்ணுறதுக்கு ஃபேபர் டிஷ்வாஷர், டபுள் ட்ரே குவாட் சிங்க், 3 பர்னர் ஆட்டோமேட்டிக் ஹாப் வித் கிளாஸ், ஃபேவர் பிராண்ட் சிம்னி மற்றும் ஆர்ஓ ப்ரொவிஷன்னு சகல வசதிகளும் இந்த கிச்சனில் செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதோட கவுண்டர் டாப்ஸுக்கு கீழே வர்ற பேஸ் கேபினெட், கட்லரி யூனிட்ஸ், ஆயில் புல் அவுட், வால் கேபினெட்ஸ், டால் யூனிட்ஸ், வெஜிடபிள் பேஸ்கெட், ஷட்டர் டைப் கேபினெட்ஸ்னு ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டோட கிச்சனை.
கிச்சனில் கொடுத்துருக்கிற ஸ்டீல் டோர் வழியாக நார்த்தில் எக்ஸிட் ஆனதும் யூட்டிலிட்டி ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த யூட்டிலிட்டி ஏரியாவில் வெசல் வாஷிங் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே அம்மிக்கலும் வச்சு கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய ஈசானிய மூலையில் அண்டர் கிரவுண்டு சம்ப் வச்சு அதுக்கு பக்கத்துலேயே கேஸ் சிலிண்டர் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் வச்சு கொடுத்துருக்காங்க. சவுத் வெஸ்ட் கன்னிமூலையில் என்ட்ரானதும் கிட்ஸ் பெட்ரூம் அல்லது ஆஃபீஸ் வைக்கிறதுக்கான மல்டி யூட்டிலிட்டி ரூம் 10க்கு 11.5 டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சவுத் அண்ட் வெஸ்ட் வாலில் விண்டோஸ் ஜீப்ரா பிளைண்ட்ஸோட கொடுத்து 4 டோர்ஸ் கொண்ட வார்ட்ரோப் மற்றும் ஸ்டடி யூனிட் ப்ரொவிஷனோட கொடுத்துருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் டபுள் லேயர் ஃபால்ஸ் சீலிங் அழகான டிசைனில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் வெஸ்ட்டில் ஸ்டேர் கேஸுக்கு கீழே டைனிங் ஏரியா 10க்கு 11 டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஏரியாவோட ஒரு கார்னரில் லூவஸ் பேனலிங் மூலிமா சிங்க் யூனிட் மிரரோட ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய ஈசானிய மூலையில் என்ட்ரானதும் கிரவுண்ட் ஃப்ளோரோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட வெஸ்ட் வாலில் ஹெட்போர்ட் மற்றும் சைட் டேபிளோட காட் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. காட்டுக்கு பேக் சைடு வெஸ்ட் வாலில் மினிமலிஸ்டிக் டிசைனில் வால்பேப்பர் அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்ட் மற்றும் லேசர் கட் டிசைன் அக்ரிலிக் ஷீட் மூலிமா அழகான டிசைனில் ஃபால் சீலிங் பண்ணி நார்த் வாலில் லாஃப்ட் கவரேஜ் மற்றும் 4 டோர்ஸ் கொண்ட வார்ட்ரோப் ரொம்ப அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா அட்டாச்சு டாய்லெட்டுக்கான டோர்ஸும் ஸ்ட்ராங்கான டஃப் அண்ட் கிளாஸில் லாக்கிங் சிஸ்டமோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் 4.5க்கு 6.25 டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச்சு டாய்லெட்டில் ஷாம்பூ அண்ட் பாடி வாஷ் டிஸ்பென்சரில் தொடங்கி ஏடபிள்யூசி கிளாசட் ஷவர் ஸ்பவுட் வரைக்கும் எல்லாமே வால் மவுண்டடில் ஹையர் பிராண்டட் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ்க்கான ஸ்டெப்ஸ் ஜெட் பிளாக் கிரானைட்டில் லேயிங் பண்ணி ரெயிலிங் எஸ்எஸ் வித் உடன் ஃபினிஷிங்கில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸோட ஒரு பகுதி வாலில் அட்ராக்டிவ் டிசைன் வால்பேப்பர் ஒட்டி அதுக்கு லைட்டிங்ஸ் மற்றும் ஃபால் சீலிங் ஒர்க் ரொம்ப அட்டகாசமான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் மூலிமா மேலே வந்ததும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லிவிங் ஹால் 11க்கு 16 டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் டபுள் லேயர் ஃபால் சீலிங் மற்றும் உடன் ஃபினிஷிங்கில் ஃபால் சீலிங் பண்ணி 3 சீட்டர் சோஃபா செட் பேஸ் கேபினெட் வச்ச டிவி யூனிட் வச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலோட நார்த் ஈஸ்டில் என்ட்ரு ஆனதும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 டைமென்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பெட்ரூமில் கொடுக்கப்பட்டது போலவே ஹெட்போர்ட் சைட் டேபிள் ப்ரொவிஷனோட காட், அதுக்கு பின்னாடி அழகான டிசைனில் மினிமலிஸ்டிக் வால்பேப்பர் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நார்த் வாலில் லாஃப்ட் கவரேஜ் மற்றும் 4 டோர்ஸ் கொண்ட வார்ட்ரோப், சீலிங்க்கு ஜிப்சம் போர்ட் மற்றும் லேசர் கட் அக்ரிலிக் ஷீட் டிசைனில் ஃபால் சீலிங் ரொம்ப அழகாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட்டுக்கான டோர் டஃப் அண்ட் கிளாஸில் கொடுத்து 4.5க்கு 10 டைமென்ஷன்ஸில் அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ட்ரை ஏரியா
AWC கிளாசட் மற்றும் வாஷ் பேஷன் வேனிட்டி யூனிட்டோட கொடுத்து உள்ளுக்குள்ள வெட்டேரியா டஃப் அண்ட் கிளாஸ் பார்ட்டிஷன் ப்ரொவிஷனோட கொடுத்து ஜாக்வார் பிராண்டட்ல ஸ்டீமிங் ஷவர் பாத் சிஸ்டம் சீட்டிங் ப்ரொவிஷனோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் கொடுத்துருக்கிற ஈஸ்ட் டோர் வெளியே எக்ஸிட் ஆனதும் 5:30க்கு 16ங்கிற டைமென்ஷன்ஸில் ப்ரைவேட் பால்கனி ரோட் ஃபேஸிங்கில் அழகான டைல்ஸ் லேயிங் ஒர்க்கோட செஞ்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலோட சவுத் வெஸ்ட்டில் என்ட்ரானதும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட கிங் சைஸ் மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 16ங்கிற டைமென்ஷன்ஸில் ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட வெஸ்ட் வாலில் ஹெட்போர்ட் மற்றும் சைட் டேபிளோட காட் கிங் சைஸில் கொடுத்து அதுக்கு பேக் சைடில் வால்பேப்பர் ரொம்ப அழகான டிசைனில் லேயிங் பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் டபுள் லேயர் ஃபால்ஸ் சீலிங் நீட்டான டிசைனில் கொடுத்துருக்காங்க. சவுத் வாலில் லாஃப்ட் கவரேஜ், ஸ்லைடிங் டைப் வார்ட்ரோப், ஸ்டடி யூனிட், ட்ரெஸ்ஸிங் யூனிட் எல்லாமே ரொம்ப ஸ்பேசியஸாக கொடுத்து ஈஸ்ட் வாலில் டிவி யூனிட் 10 ஃபீட் ஹைட்டுக்கு ரொம்ப அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக 2 டன் ஏசியும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிங் சைஸ் பெட்டுக்கு பக்கத்தில் விண்டோக்கு கீழே சீட்டிங் கோச் வச்சு கொடுத்துருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே போனதும் அட்டாச்சு டாய்லெட் 6க்கு 12ங்கிற டைமென்ஷன்ஸில் ரொம்பவே ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டோட ஒரு பகுதியில் எல்லா வசதிகளோட பிராண்டட் பேத்டப் ஸ்க்ரீனிங் ராடோட கொடுத்துருக்காங்க. பாத்ரூமோட இன்னொரு எண்டில் ஹாட் வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் வார்ட்ரோப் மற்றும் வாஷ் பேசின் யூனிட் அழகான டிசைனில் வச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் கொடுத்துருக்கிற ஈஸ்ட் டோர் வெளியே எக்ஸிட் ஆனதும் ஓப்பன் டெரஸ் மற்றும் ஃப்ரண்ட் கவர்ட் பால்கனி ரொம்ப அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெரஸில் கொடுத்துருக்கிற ஸ்டேர்கேஸ் சிவில் ப்ரொஜெக்ஷனில் கொடுத்து அதில் அழகான டிசைனில் டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான யூட்டிலிட்டி ஏரியா ப்ரொவிஷனும் வச்சு கொடுத்துருக்காங்க. இது இந்த வீட்டோட ஃப்ரண்ட் கவர்ட் பால்கனி 10:30க்கு 16ங்கிற டைமென்ஷன்ஸில் ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. வெளிச்சத்துக்காக சீலிங் அண்ட் சைட் ஏரியாஸில் ஓப்பனிங்ஸ் கொடுத்து அதில் லைட்டிங்ஸ் மூலிமா வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுத்ததோட ஃப்ளோரிங்க்கு ஹெவி டியூட்டி வாட்டர் ப்ரூஃபிங் டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெரஸில் கொடுத்துருக்கிற ஸ்டேர்கேஸ் வழியாக மேலே வந்ததும் செகண்ட் ஃப்ளோர் டெரஸில் கூலிங் டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்து ஓவர்ஹெட் டேங்க்கு தனி ரூம், அதுக்கு கீழே வாட்டர் பியூரிஃபையர் மற்றும் ப்ரெஷர் மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சகல வசதிகளோடு அமைஞ்ச இந்த வீடு கோயம்புத்தூர் துடிலூர் அடுத்த பன்னீர்மடை பஸ் ஸ்டாப் ஆன் ரோட் ஃபேசிங் ப்ராஜெக்டில் லொக்கேட் ஆயிருக்கு.
இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கணும் இல்லை இந்த வீட்டை நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்ட நம்பரை கான்டாக்ட் பண்ணி தாராளமாக விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.